Hello viewers, welcome to Dharani Krishnan's Easy Diet. இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா வீசிங் இருக்கிறவங்க அவங்க எப்படி உணவு எடுக்கணும். இப்போ ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கட்டும் இல்லை பெரியவங்களா இருக்கட்டும், வீசிங் வந்த உடனே அவங்களா ஒரு லிஸ்ட் ஆஃப் உணவை அவங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூஷ்ணிக்காய்னா கோல்டு வந்துடும், சொரைக்காய் கோல்டு வந்துடும், நாங்கள் வாழைப்பழம் சாப்பிட்டா கோல்டு வந்துடும், இல்லை தயிர் சாப்பிட்டா கோல்டு வந்துடும். இந்த கோல்டுனால வீசிங் ஜாஸ்தியாகி ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னா அவங்க பயந்துட்டே பல விதமான உணவை விட்டுடுவாங்க. இந்த பல விதமான உணவை நம்ம டயட்லேருந்து விட்டுட்டா நம்மளுக்கு டயட்டில் இம்பேலன்ஸ் வந்துடும். இம்பேலன்ஸ்னால் நம்ம 5 வித உணவு டெய்லி எடுக்கணும். இது தானியங்கள், மில்லட்ஸ், இல்லை சேப்பரிசி, இல்லை கோதுமை, இல்லை ரைஸ், அப்புறம் புரத சத்து உள்ள உணவு, இது பருப்பு வகைகள், சுண்டல், முளைக்கட்டின பயறு, இல்லை ஃபிஷ், சிக்கன், எக். இது நான்வெஜ் கிங்டமில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, அப்புறம் பால். ஒரு 400 ml பாலாவது பெரியவங்கள்லாம் எடுக்கணும். ரொம்ப சின்ன குழந்தை வயசை பொறுத்து அவங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது இவங்க பால் தயிர் சாப்பிட மாட்டாங்க, இல்லை பால் குடிப்பாங்க தயிர் சாப்பிட மாட்டாங்க, தண்ணி காய் பூரா விட்டுடுவாங்க. அப்போது வீட்டில் வாங்குற காயில் பார்த்தீங்கன்னா 1-2 காய் தான் எடுத்துப்பாங்க. இது ஒத்துக்காது, அது ஒத்துக்காது, இப்படி பண்ணால் ஒத்துக்காது, இந்த மாதிரி சொல்லிகிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு டயட்டில் இம்பேலன்ஸ் வந்துடும். இப்போ வீசிங்கிறது பல விதமான விஷயத்தினால வரலாம். ஒன்று சம்மரில் இந்த காட்டன் உடஞ்சி அந்த காட்டன் சின்ன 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 ஃபைபர் இருக்கும். நம்ம அதை நம்மளோட ரெஸ்பிரேஷனில், மூச்சில் நம்மளுக்கு அது உள்ளே போகுது. இதனால வீசிங் வரலாம். இல்லை ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஃப்ளவர் எங்கேயா பூக்குது பக்கத்தில், அந்த ஒரு வாசனைனால வரலாம். இல்லை சில பேர் மஸ்கிட்டோ ரிப்பெல்லன்ட் போடுறாங்க, அதனால அவங்களுக்கு வீசிங் வரலாம். இல்லை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு டஸ்ட்டு, ஒரு நாள் வீட்டை டஸ்ட் பண்ணலான்னு பண்ணுவாங்க, அன்றைக்கி அவங்களுக்கு வீசிங் ஜாஸ்தி ஆகிடும். சில பேருக்கு சம்மரில் ஸ்வெட்டிங் ஜாஸ்தி ஆகி அதனால அவங்களுக்கு வீசிங் வரலாம். ஸோ பல விதம் இருக்குது வீசிங் வரத்துக்கு. ஒரு காரணம் மாத்திரமே கிடையாது. உணவும் காரணம், பட் எல்லாருக்கும் இல்லை. அதனால அவங்க ஒரு ஃபுட் டைரி மெயின்டைன் பண்ணோம். அப்படின்னா காலை என்ன சாப்பிட்டாங்க, மதியம் என்ன சாப்பிட்டாங்க, நைட் என்ன சாப்பிட்டாங்க, இதை ஒரு 2-3 மாதத்துக்கு மெயின்டைன் பண்ணால் அவங்களுக்கு தாராளமாக தெரிஞ்சிடும் உணவுனால வீசிங் வந்ததா இல்லை வீசிங் வேற ஏதோ ஒரு காரணத்தினால வருதா. இது கிளியராக ஒரு இது வந்துடும். இப்போ சின்ன குழந்தைகளுக்கு வீசிங் வருது. இந்த ஃபுட் கலர்ஸ், இந்த ட்ரிங்க்ஸில் இருக்கலாம், இல்லை இந்த சாக்லேட்ஸ், இல்லை ஸ்வீட்ஸ், இந்த கேண்டின்னு எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க, அதில் இருக்கிறதுல வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயம் டீட்டெயில்டாக நோட் பண்ணும். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் ஏதா ப்ராப்ளம் இருக்கா. இப்போ கேக் வாங்கினா கூட அந்த க்ரீமில் ப்ளூ கலர், அந்த பிங்க் கலர், இதெல்லாம் கெமிக்கல்ஸ், இதனால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் இவங்க நிறுத்துறது என்ன, வெள்ளரிக்காய், சோரைக்காய், பூஷ்ணிக்காய் சம்மந்தமே இல்லை. அதனால நம்ம ஃபுட் டைரி மெயின்டைன் பண்ணி இதை ஒரு நியூட்ரிஷனிஸ்ட்டை அனலைஸ் பண்ண சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும் இந்த வீசிங் பேட்டர்ன் வருது உணவுனாலையா இல்லை வேறு ஏதோ காரணமானாலையா. அப்போ நம்ம செக் பண்ணிக்க முடியும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அலர்ஜி டெஸ்ட் பண்ணுறாங்க. பட் இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அலர்ஜி டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு பருப்பு கூட அலர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை இப்போ பால் அலர்ஜின்னா தயிர் அலர்ஜி இல்லாத இருக்கலாம். ஸோ இவ்வளோ டீட்டெயிலாக அலர்ஜி டெஸ்ட் பண்ணுறது கஷ்டம், அண்ட் எல்லாராலையும் அஃபோர்டும் பண்ண முடியாது. அதனால இது பெட்டர் மெத்தட். அவங்க ஃபுட் டைரியை மெயின்டைன் பண்ணி இதை ஒரு எக்ஸ்பர்ட்டை பார்க்க சொல்லி அவங்க அதை அனலைஸ் பண்ணால் அப்போ இந்த வீசிங் காரணம் ஃபஸ்ட்டு உணவா, செகண்டு உணவில் வீட்டில் செய்கிற உணவா,
தேர்டு, வெளியிலேருந்து சாப்பிட்ற உணவா? ஏன்னா அதில் தான் ஃபுட் கலர்ஸ் நிறைய வருது. நம்ம வீட்டில் செய்கிறதுல அந்த அளவு ஃபுட் கலர்ஸ் கிடையாது. ஸோ அதுவா? இல்லை உணவே இல்லையா, இது ஏதா ஒரு டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ், இல்லை ஏதா ஒரு இந்த மாதிரி அந்த மாதிரி பூக்கிற டைம், அந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால் வீசிங் இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு உணவை சரியாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் பெட்டராகி இந்த வீசிங் கூட குறைஞ்சிட்டே வந்துடும். இதே நீங்கள் உணவுலேருந்து கொஞ்சமாக நிறைய விஷயத்த நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக ஆப்போசிட் ஆகிடும். ஒரு மருந்துக்கு பதில் 2 மருந்து, நெபுலைசேஷன் ஆரம்பித்து ஒரு தடவைக்கு பதில் 2 தடவை, அப்புறம் 3 தடவை, இந்த மாதிரி ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அதனால உங்கள் ஹெல்த் உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் குழந்தை ஹெல்த்தும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால இந்த மாதிரி அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் மெயின்டைன் பண்ண முடியும். தேங்க்யூ வியூவர்ஸ். ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.